கடினமான உழைப்பாளியாக்கும். எல்லா வேலையும் நாங்களே செய்வோம். நீங்க கவனிச்சு பாருங்களேன், பணக்காரங்க எல்லாம் ஃப்ரீயா தான் இருப்பாங்க. பாத்துறீங்களா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் எல்லா பணக்காரங்களும் ஃப்ரீயா தான் இருக்காங்க. இந்தியாவுடைய ஒரு பெரிய தொழில் அதிபரை ஒரு முறை நான் சந்திக்க போயிருந்த போது ஒரு விளையாட்டாக என்கிட்ட சொன்னார், உனக்கு இடையில எனக்கும் ஒரு பெட்டு, நானும் போன் ஆன்ல வச்சிருக்கேன், நீயும் போன்ல ஆன்ல வை, நம்மள்ட்ட 30 நிமிஷம் இன்னைக்கு மீட்டிங், 30 நிமிஷத்துல எனக்கு போன் வந்தா நான் உனக்கு 1000 ரூபாய் தரேன், உனக்கு போன் வந்தா நீ எனக்கு 1000 ரூபாய் தரேன். எனக்கு 10 போன் வந்து ஒரு போன் கூட வரல. அவர் சொன்னார், இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீ இருந்தாலும் ஒரு போன் எனக்கு வரவே வராது. ஏன் அப்படின்னா, நான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன், வேலை தானா நடக்கும். வேலை தானா நடக்கிற நிலைமையை உருவாக்குனாதான் பணக்காரன். எல்லாத்தையும் நானே வந்து நின்னு செஞ்சாதான் பணக்காரன். நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பணக்காரன் ஆகலேன்னு அர்த்தம். தட்ஸ் வை